ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல் ஸ்வீட் ஹோம். தீராத வறட்டு இருமலை எப்படி வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஈஸியாக நாமளே சரி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள் மூணு பொருள் தாங்க. சின்ன வெங்காயம் 5 நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பனங்கற்கண்டு, வெங்காயம் எந்த அளவு எடுக்கிறோமோ அதில் பாதி அளவு பனங்கற்கண்டு எடுத்துக்கணும். இப்போ 1 கப் வெங்காயம்னா 1/2 கப் பனங்கற்கண்டு எடுத்துக்கணும். நல்லெண்ணெய் வதக்கிறதுக்கு தேவையான அளவு எடுத்துக்கணும். இதுக்கு நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும், வேறு எந்த எண்ணெயும் யூஸ் பண்ணக்கூடாது. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் நல்லெண்ணெய் 2 டீஸ்பூன் ஊற்றணும். நல்லெண்ணெய் ஹீட் ஆனதும் அதில் வெங்காயத்தை போட்டு வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இது செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் விரும்பி சாப்பிடுவீங்க. இது குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், அவங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது நல்லா செவக்க வதக்கணும். அப்போ தான் அது சாப்பிடும்போது மொறுமொறுன்னு டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் செவக்க வதங்கிருச்சு. இப்போ பனங்கற்கண்டு சேர்த்து நல்லா கிளறுங்க. பனங்கற்கண்டு கரைஞ்சி வெங்காயத்தோடு சேர்ந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இருமலுக்கான மருந்து வெறும் 5 நிமிஷத்தில் ரெடி ஆகிடுச்சு. இந்த மருந்து 2 டீஸ்பூன் எடுத்து காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிடணும். இது சாப்பிட்டு அரை மணி நேரம் கழித்து நீங்கள் என்ன வேணாலும் சாப்பிடலாம். இது தொடர்ந்து 3 நாள் சாப்பிடணும். முதல் நாள் சாப்பிடும்போது உங்களுக்கு இருமல் குறைஞ்சது நல்லா தெரியும். சரியாயிடுச்சுன்னா அடுத்த நாள் சாப்பிடாமல் இருக்கக்கூடாது. 3 நாள் தொடர்ந்து சாப்பிடுங்க, உங்களுக்கு இருமல் வரவே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.